வள்ளியூர் மாநகரில் 25 வருடங்களாக மக்களின் பேராதரவுடன் சிறப்பாக செயல்படும் ஒரே நிறுவனம் நமது அன்னை ஃபாத்திமா எலக்ட்ரிக்கல் அண்ட் ட்ரேடர்ஸ். எங்களிடம் 1200 அடி வரை உள்ள மோட்டார் வேலைகளுக்கு எங்களிடம் சிறந்த முறையில் சிறப்பு வாகனம் மூலம் செய்து தரப்படும். விவசாயிகளுக்கு ஒரே நாளில் வைண்டிங் ரீவைண்டிங் வேலைகள் உயர் தரத்துடன் செய்து தருகிறோம். வீட்டுக்கு தேவையான மோட்டார் மற்றும் எலக்ட்ரிக்கல் வேலைகள் உரிய நேரத்தில் செய்து தருகிறோம். மோட்டார் அடைப்பு சரி செய்யும் வேலையும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். மேலும் எங்களிடம் அனைத்து வகையான எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் பொருட்களும் கிடைக்கும். டீலரின் CRI PUMPS வருகை தாருங்கள். அன்னை ஃபாத்திமா எலக்ட்ரிக்கல் அண்ட் ட்ரேடர்ஸ். தொடர்புக்கு நம்பர் 238/A, களஞ்சியம் ஸ்ட்ரீட், நியர்பை கலையரங்கம், வள்ளியூர். பிரான்ச் சேரன் மகாதேவி ரோட், களக்காடு. செல் 9443507953 8695412001.